ஹே கைஸ், வெல்கம் பேக் டு கோமா ரிவ்யூ. இனி நம்ம பற்றி போகிறோம்னா 2020 வந்த சேட்னஸ் அப்படிங்கிற படத்தை பார்த்து பார்க்க போகிறோம். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு சைனீஸ் படம். இந்த படத்தில் ஒன்று கேட்டிங்கன்னா ஒரு வைரஸ் ஊரில் பரவிட்டு இருக்கு. அந்த வைரஸோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வரும். கோவம் வந்து அவங்களை கொண்டுடுவாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாங்க. டார்ச்சர் பண்ணால் கூட பரவாயில்ல, அவங்கள பார்த்தீங்கன்னா ரேப்பே பண்ணிட்டுருவாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம படத்தில் ஹீரோவும் ஹீரோயினும் பிரிஞ்சுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோயினை காப்பாற்றினாங்களா இல்லையா அப்படின்னு சொல்கிற கதை தாங்க இது. இந்த கதையை கேட்கும்போது நார்மலான கதை மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் உச்சக்கட்ட வயலன்ஸ் சீன்ஸ் வச்சிருப்பாங்க. அது இல்லாமல் அந்த மாதிரி காட்சிகளுக்கு பஞ்சமே இல்லாதனால சின்ன பசங்க தயவுசெய்து தவிர்த்துருங்க. மிச்சவங்க இருந்தீங்கன்னா வாங்க வீடியோ கூட போகலாம். இத்தனை நீங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ கூட லைக் கூட சரி வீடியோ கூட போகலாம். உங்களோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு பையனையும் பொண்ணையும் கட்டுறாங்க. அவங்க தான் படத்தில் ஹீரோ இருக்கு. அதில் நம்ம ஹீரோக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா கேமராமேன் வேலை. அப்பப்போ தான் ஒரு வேலை கிடைக்கும். அதில் அவர் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் வீட்டில் வெட்டியாக தான் இருப்பார். அவர் பொண்டாட்டி பார்த்தீங்கன்னா ஏர் ஹோஸ்டர். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எனி டைம் வேலை இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க காலில் ஏஞ்சிட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு ட்ரிப் போகிறதா முடிவு பண்ணியிருப்பாங்க போல. அந்த ட்ரிப்புக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டி வந்து புருஷங்கிட்ட கேட்குது. புருஷங்காரன் பார்த்தீங்கன்னா ஒருமா முழிக்கிறான். அவன் பார்த்தீங்கன்னா நம்ம பொண்டாட்டிகிட்ட சாரி கேட்குறான். இந்த மாதிரி அந்த டேட்டில் தான் எனக்கு ஒரு ஒர்க் இருக்குது. அந்த ஒர்க்கு நான் கண்டிப்பாக போய் ஆகணும். எனக்கே பேச தான் ஒர்க் கிடைக்கும். அதனால் நான் போகணும் சார் அப்படி சொல்லும்போது அவன் பொண்டாட்டி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுது. நம்மளே பேச தான் ட்ரிப்பு போகிறோம், நீங்கள் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு அவன் பார்த்தீங்கன்னா ரெடியாக போகிறான். நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஏஞ்சிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ சஜஸ்ட் ஆகுது. என்னடா சஜஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ப்ளே பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது அதில் ஒரு டாக்டர் பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, இந்த மாதிரி ஆல்வினுங்கிற ஒரு வைரஸ் பரவிட்டு இருக்கு. அந்த வைரஸ் பரவனா பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரியாக்ட் பண்ணுவாங்க, பயங்கரமாக கொலை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா என்னடா அவன் பூமர் மாதிரி பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அதை பாஸ் பண்ணிட்டு மீனுக்கு சாப்பாடு போட்டு காத்தோட்டமாக வெளில போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு மொட்டை மாடியில் ஒரு நபர் நிற்கிற மாதிரி இருக்கு. யார் அது எதுக்கு அங்கே நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கும்போது அது பார்த்தீங்கன்னா ஒரு வயசான பாட்டி. அவங்க திரும்பி நிற்கும் போது அவங்க நெஞ்சிலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரத்தக்கரை இருக்குது. அதை பார்த்து நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி இருக்குது. என்னடா அவங்க நின்றுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது பிரச்சனையா பாட்டி அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கும்போது நம்ம ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து கையை வைக்கிறாங்க. நம்ம ஹீரோ சட்டுன்னு பயந்துட்டு என்னாச்சுன்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை வா நம்ம கிளம்பலாம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு நேபர் போல. அந்த ரெண்டு வீட்டுக்கும் ஒரே ஒரு பழக மட்டும் தான் கனெக்ஷன் இருக்கு. அவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஏன் நீங்கள் வேலைக்கு போகல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கும்போது எனக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, நான் இன்னைக்கு மட்டும் வேலைக்கு போகல, உடம்பு சரியில்லாதனால என்ன வர வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு இருக்காரு. சரி ஓகே நான் போய் என் பொண்டாட்டி விட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி கூட்டு போயிட்டு இருக்காரு. ஒரு ஸ்கூட்டரில் போயிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு நபரை கொண்டு இருக்காரு. அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்த்து பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. அந்த கொன்னோட பொண்டாட்டி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழுதுட்டு இருக்கா. என் புருஷன் இப்படிலாம் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கும்போது அந்த கொலை பண்ணவனை பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க மடக்கி வச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போயிட்டு நம்ம ஹீரோயினை ட்ரெயின் ஏற்றி விட்டுறாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க, இந்த மாதிரி காலில் அவங்ககிட்ட கோவப்பட்டுருக்கூடா, சாரி உனக்கு எப்போ தான் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிஸ் பண்ணிட்டு நம்ம ஹீரோயின் அங்கேருந்து போயிடறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ரிட்டன் வந்துட்டு இருக்கும்போது அந்த போலீஸ் நின்ற இடத்துல யாருமே காணும், வெறும் போலீஸ் வேன் மட்டும் தான் இருக்குது. அதை பார்த்து நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு போகிறாரு. அந்த இடத்துல நம்ம ஹீரோ வந்து ஆர்டர் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ மாடி மேலே ஒரு பாட்டியை பார்த்துருப்பார்ல, அந்த பாட்டி இங்கே வராங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மெதுவாக நடந்து வராங்க. நம்ம ஹீரோ அதை கவனிக்கவே இல்லை. என்ன ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு லிஸ்ட்டை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டு இருந்த ஒரு நபர் பார்த்தீங்கன்னா ஏஞ்சி வந்து என்ன பாட்டியாச்சு உங்கள் நெஞ்சில ரத்தமாக இருக்குது, எதாவது ஆக்சிடென்ட்டாக எதாவது வேணுமா சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த பாட்டி பார்த்தீங்கன்னா அந்த நபரோட மூஞ்சிலே காரி துப்பிடுறாங்க. துப்புனோன்னு அந்த நபர் அங்கேருந்து போயிடுறாரு. கூட அந்த ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா என்ன பாட்டி துப்புறீங்க அப்படின்னு கேட்கலாம் வரும்போது அங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் பேஸ் போச்சு இந்த எண்ணெய் கடாயை தூக்கி அவனை மூஞ்சிலே அடிச்சுட்டு அவன் மூஞ்சில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் விழிஞ்சிட்டு இருக்குமோ அந்த சதையை பிடிச்சி அப்படி இழுப்பாங்க பாருங்க. ஐயோ செம்ம கொடூரமாக இருக்கும். அவனை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தள்ளி விட்டுட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி பூச்சி வலிக்கும் போது நீ என்னடா எவ்வளோ அழகாக இருக்க அப்படி உன்னை தான் நான் தேடிந்தேன்னு சொல்லிட்டு அந்த பாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ துத்திட்டே வராங்க. அந்த எச்ச துப்புன பையன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இவங்களில் ஒருத்த மாதிரி ஆயிடுறான். அந்த வைரஸ் அட்டாக் ஆன மாதிரி காட்டுறாங்க. அந்த கத்தி எடுத்து இன்னொரு டேபிள் அந்த ஒரு நபரை போட்டு சஜக்குன்னு குத்தி அவனுக்கு அந்த வைரஸை பரப்பி விட்டுறாங்க. நம்ம ஹீரோக்கு என்ன நடக்குதுன்னே சுத்தமாக தெரியல. அவன் பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து வந்துட்டு என்னாச்சுன்னு கேட்கும்போது காரில் ஒருத்தன் வேகமாக வந்து அந்த பாட்டி டமார்னு வச்சிடுறாங்க. அந்த பாட்டி அந்த இடத்துல க்ளோஸு. மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு டமார்னு கிழுவுது. என்ன நடக்குதுன்னே நம்ம ஹீரோ ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அங்கேருந்து பார்த்து தப்பிச்சா போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இருக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் ஒன்று கொடுத்து நோய் அட்டாக் ஆனவங்க நம்ம ஹீரோ துரத்த ஆரம்பிச்சிடறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா தபதபதபதன்னு ஓடி போயிட்டு அவங்க வீட்டுக்குள்ள ஒழிஞ்சிடறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நேரம் அவரோட வீட்டுக்கு போயிட்டு ஒய்ஃபுக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஊரில் நோய் பரவி இருக்கு, நீ ரொம்ப சேஃபாக இரு, நீ எங்கே இருக்கன்னு சொல்ல நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படி மெசேஜ் பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி யாரோ வந்துட்டு இருக்காங்க. அதை நம்ம ஹீரோ கவனிக்கவே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கவனிக்கிறாரு. யார் அதுன்னு சட்டுன்னு திரும்பி பார்த்தா பக்கத்து வீட்டில் இருந்து அந்த ஆள் தான். அவன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வெட்டுறதுக்காக ஒரு பெரிய கத்திரிக்கோளத்துலேருந்து நம்ம ஹீரோட கழுத்துக்கிட்ட வச்சுட்டு இருக்கான். நம்ம ஹீரோ அதை கஷ்டப்பட்டு ஹோல்ட் பண்ணிட்டே இருக்கும்போது அவன் பார்த்தீங்கன்னா சடக்குன்னு வெட்டிடுறான். நம்ம ஹீரோட 2 விரல் பார்த்தீங்கன்னா துண்டா போயிடுது. அதை பார்த்தோன்னே அவன் பார்த்தீங்கன்னா
சும்மா இல்லாத நம்ம ஹீரோட விரல எடுத்து வாய்க்குள்ள போட்டு மின்னிட்டு அதை துப்பி போடுறான். இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோக்கு என்னடா அவன் பைத்தியக்காரமாக பண்ணிட்டு இருக்கான், நல்லதாண்டா இந்த என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அவன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பைத்தியம் முத்தி போன மாதிரி உன்னோட பொண்டாட்டிக்கு வந்து நீ ஹெல்ப் பண்ணுறதுக்கு 2 விரல் இல்லை, அந்த 2 விரல் வெட்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியமாக சிரிச்சிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே இவனை விட்டா நம்மளை கொண்டுடுவான்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து ஒரு டபரை வைத்து அவன் தலையிலே அடிச்சு அவன் அந்த இடத்துல மட்டை பண்ணிடுறாரு. அதுக்கடுத்து நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுறாரு. அவன் பார்த்தீங்கன்னா ஏன் சீக்கிரமாக தெரிந்து நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கீழே போயிட்டு வண்டி எடுக்கிறாரு. வண்டி எடுக்கிற பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அட்டாக் ஆனவங்க இருக்காங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணால் கண்டிப்பாக சத்தம் கேட்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கிட்டு சாவியை போட்டு டப்புன்னு ஸ்டார்ட் பண்ணால் அங்கே இருக்க எல்லாரும் நம்ம ஹீரோ பார்க்குறாங்க, பின்னாடி தோத்திட்டு வராங்க. ஒரு ஊரே நம்ம ஹீரோ தோத்து நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அங்கே தப்பிச்சு போயிடாரு. அந்த சீனை கட் பண்ணால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோனை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயினில் ஆயா உட்காந்து புக் படிச்சுட்டு இருக்காரு. பக்கத்தில் ஒரு வயசான நபர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் கிட்ட பேச்சு கொடுக்குறாரு. இந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் ஃபோன் நோண்டிட்டு இருக்காங்க, நீயே கொஞ்சம் பாரு, நீ மட்டும் தான் உட்காந்து புக் படிச்சுட்டு இருக்க, உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃப்ளோட் பண்ணுற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வயசான ஒரு நபராச்சே, இவர் ஏன் ஃப்ளோட் பண்ண போகிறாரு, எதாச்சும் தான் பேசுகிறாரு போலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு கொடுத்துட்ருக்காங்க. அந்த ஆள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான். நம்ம ஹீரோயின் கிட்ட அபியூஸ் பண்ணுற மாதிரி நடந்துக்கிறான். நம்ம ஹீரோனை கையை பிடிக்கிறான். நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரிஞ்சு இவன் தப்பான நோக்கத்தை தான் வரான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அடுத்த ஸ்டேஷன் வரும்போது போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவேன், இந்த மாதிரிலாம் பண்ணுற வேலை வச்சுக்காத, அபியூஸ் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை மூஞ்சில் அடிச்சுமா பேசி விட்டுறாங்க. அந்த ஆள் பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகிடுறான். அவன் பார்த்தீங்கன்னா சொல்கிறான், இந்த மாதிரி நானும் போலீஸ்காரனாக தான் இருந்திருக்கேன், நான் ஜஸ்ட் பேசினேன், இதுக்கே நீ அபியூஸ்ன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஆள் பார்த்தீங்கன்னா சொன்னதே திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்கான். அது இல்லாமல் அவன் கண்ணிலேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வர மாதிரி இருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டாப் வருது. நெக்ஸ்ட் ஸ்டாப் வரும்போது நிறைய பேர் உள்ளே வராங்க. அதில் பார்த்தீங்கன்னா குண்டா ஒரு பொண்ணு வரா. அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோன் அவளோட இடத்த கொடுத்துட்டு நீ இங்கே உட்காரமான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோன் பார்த்தீங்கன்னா ஏஞ்சி நிற்கிறாங்க. அந்த உள்ளே வந்ததில் ஒரு அட்டாக்ட் ஆன பர்சன் இருக்கான். இந்த அட்டாக்ட் ஆன பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணிலேருந்து தண்ணி ஊற்றும். அந்த கண்ணிலேருந்து தண்ணி ஊற்றும் போது அவன் பார்த்தீங்கன்னா கத்தியை கையில் எடுத்துகிட்டு அங்கே இருக்க எல்லாரையும் சரமாரியாக குத்தி கொண்டுட்டு இருக்கான். அந்த ரத்தம் பட்டவனே மிச்ச பேருக்கும் பார்த்தீங்கன்னா எஃபெக்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த தாத்தாவும் பார்த்தீங்கன்னா எஃபெக்ட் ஆனவன் தான். அவன் பார்த்தீங்கன்னா ஒரு கொடையை எடுத்து நம்ம ஹீரோன் உட்கார வச்ச குண்டு பொண்ணோட கண்ணிலே சொருவிடுறான். சொருவிட்டு சும்மா இல்லாத அந்த கண்ணை எடுத்து அதை வேறு சாப்பிட்டுட்டு இருக்கான். அந்த ட்ரெயினே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரத்தம் ஆகிடுது. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கொண்டுக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அடுத்த ஸ்டாப் வரும்போது எல்லாம் இறங்கி போகிறாங்க. நம்ம ஹீரோயின் மட்டும் பார்த்தீங்கன்னா வேற ஒரு வழியாக போகிறாங்க. மிச்சவங்க போன வழியில் போகாமல் வேற ஒரு வழியாக போயிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்களோட ஃபோனை வேறு மிஸ் பண்ணிடுறாங்க. அந்த வழியாக போயிட்டு இருக்கும்போது அந்த குண்டு பொண்ணையும் தூக்கிட்டு அவங்க போயிட்டு இருக்காங்க. அந்த கிழவன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். ரொம்பவே அசிங்கமாக பேசிகிட்டு இருக்கான். இந்த வைரஸ் பார்த்தீங்கன்னா ஜாம்பி வைரஸ் மாதிரி இருக்காது. ஜாம்பி வைரஸால் பேச முடியாது, ஆனால் இந்த வைரஸால் பேச முடியும். அவன் பார்த்தீங்கன்னா பேசிட்டே வந்துட்டு இருக்கான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பல்காக ஒரு நபர் இருக்கான். நம்ம ஹீரோயின் போய்ட்டு ஹெல்ப் கேட்குறாங்க. அந்த பல்கான நம்பரே அந்த ஆள் பார்த்தீங்கன்னா கடிச்சிடுறான். அப்போ அந்த கிழவன் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கோடாலி இருக்குது. அந்த கோடாலி எடுத்து அந்த பல்காக இருக்கிற அடிச்சு சாவச்சிடறான். இதான் சான்ஸ்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா குண்டு பொண்ணை தூக்கிட்டு கடை அங்கே ஓடிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு நபர் டோரை க்ளோஸ் பண்ணி விட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சின்ன கேப் வழியாக அந்த வழியாக பூந்து போயிடுறாங்க. அந்த குண்டு பொண்ணை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அந்த குண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா டோரை க்ளோஸ் பண்ண மூக்க உடச்சிட்டு எதிர டோரை க்ளோஸ் பண்ண அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் வேறு ரெட்ட வெள்ளத்தில் இருந்தீங்களா, உங்களுக்கு எஃபெக்ட் ஆகும்னு சொல்லி நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், அது இல்லாமல் எனக்கு மேலே எடுத்துகிட்டு உத்தரவு வந்துச்சு, அதை க்ளோஸ் பண்ண சொல்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு வேறு கண்ணு அந்த ரத்தம் வந்துட்டே இருக்காங்க. நம்ம ஹீரோயின் கேட்குறாங்க, இந்த இடத்துல எங்கே ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. மேலே தான் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க 3 பேர் அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கையில் ரத்தம் வந்துட்டு இருக்கு. ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு அவன் கையில் பார்த்தீங்கன்னா டேப் சுற்றிட்டு இருக்கான். டேப் சுற்றினதுல நம்ம பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அருவா இருக்குது. அந்த அருவாவை எடுத்து கையில் வச்சுட்டு இருக்கும்போது அங்கே என்னமோ சத்தம் கேட்குது. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா குப்பத்தொட்டி பக்கத்தில் உட்காந்து என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா 4 குட்டி பசங்க ஒரு ஆளை போட்டு பயங்கரமாக சித்திரவாதை பற்றிட்டு இருக்காங்க. அந்த சித்திரவாதையெல்லாம் வாயால் சொல்ல முடியாது, அவ்வளோ கொடூரமாக சித்திரவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா பொறுக்காம அங்கே போயிட்டு அந்த பையனை போட்டு ஒரே மெரிச்சிட்டு இன்னொருத்தரை போட்டு அடி நடிச்சிடுறாங்க. மிச்சம் இருக்க 4 பேர் ஓடி போயிடுறாங்க. அவன் பார்த்தீங்கன்னா கட்டை எடுத்து விட்டுறான். அங்கே இருக்கிறவங்க செத்து சாவாத ரொம்ப கேவலமான கண்டிஷனில் இருக்கான். என்னை கொண்டுடுறான், நான் செத்துறேன்னு அவன் சொல்லிட்டு கிட்ட வரும்போது இங்கே இருக்க போன பசங்களாம் எஃபெக்ட் ஆனவங்களாம் அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வருவாங்கடா, நீ கொண்டுடுறா அப்படின்னு சொல்லும்போது சொன்ன மாதிரி அந்த பசங்களாம் பார்த்தீங்கன்னா கல்லை பொறிக்கி வந்து நம்ம ஹீரோவை போட்டு அடி நடிக்கிறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டு அங்கேருந்து போயிடுறாரு. அன்சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்துடுறாங்க. வந்தோடனே அந்த பொண்ணோட கண்ணை சரி பற்றிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோன் வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கூட்டிகிட்டு வந்த குண்டு பையன்கிட்ட ஃபோன் இருக்கும். அந்த பையனோட ஃபோன் வாங்கும்போது அவன் பார்த்தீங்கன்னா ஆபாசமாக வால்பேப்பர் வச்சிருக்கான். அதை பார்த்துட்டு என்னடா நீ சொல்லிட்டு ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணலாம் ட்ரை பண்ணும்போது அவன் பார்த்தீங்கன்னா ஃபோனே தரமாட்டேங்கிறான். இதுதான் நம்ம ஹீரோன் ஃபோன் வாங்குறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிவி ஓடாமல் இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா டிவி ஓடுது. அந்த நாட்டோட பிரசிடென்ட் வந்து பேசுகிறாரு, நமக்கு வந்து நோய் அட்டாக் ஆகிறது ஒன்றும் புதுசு கிடையாது, நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய நோயை பார்த்துருக்கோம், ஆனால் இந்த நோய் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டு, இந்த நோய் அட்டாக் ஆனவங்களை உயிரோட விடக்கூடாது, தயவு செஞ்சு யாரையா பார்த்தீங்கன்னா கொண்டுடுங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கும்போது அங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மிலிட்ரிக்கு ஜென்ரல் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் கண்ணில் தண்ணி வருது. தண்ணி வந்தால் என்ன சிம்டம்ஸ்னால் அந்த நோய் அட்டாக் ஆயிருக்குன்னு அர்த்தம். அவர் பார்த்தீங்கன்னா இந்த பிரசிடென்ட்டோட வாயில ஜென்ரல் பார்த்தீங்கன்னா பாம்பை தூக்கி திணிச்சிடுறாரு. பிரசிடென்ட் தலை வெடிச்சு அந்த செத்து போயிடுறாரு. அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தவங்களாம் பிரசிடென்ட்டுக்கே சேஃப்டி இல்லை, நமக்கு என்ன சேஃப்டி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே தப்பிச்சு போனான்னு பார்க்கும்போது அந்த போலீஸ்காரன் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து யாருமே தப்பிச்சு போகக்கூடாது, இங்கேயே
இருங்கன்னு சொல்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டையாட்டு இருக்கு. நம்ம ஹீரோனுக்கு குண்டை பார்த்தீங்கன்னா ஃபோன் வாங்க ட்ரை பண்ணாமல் நம்ம ஹீரோன் பார்த்தீங்கன்னா அவன் மூக்க உடச்சிட்டு ஒரு ரூம்குள்ளே போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிழவன் நம்ம ஹீரோயினை தேடி அந்த இடத்துக்கே வந்துடுறான். அந்த போலீஸ்காரன் பார்த்தீங்கன்னா முன்னாடி இந்த மக்கள் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணாத பின்னாடி இந்த நோய் அட்டாக்ட் என்ன தாத்தாவை பார்த்துருக்க மாட்டான். அவன் குவாடர் எடுத்து இந்த போலீஸ்காரன் மண்டையிலே அடிச்சு சாவச்சிடுறான். உள்ளே எல்லாருமே வந்துடுறாங்க. உள்ளே வந்தவங்களாம் சும்மா இல்லாமல் அங்கே இருக்கிற எல்லாரையும் பயங்கரமாக கொலை பண்ணிட்டு இருக்காங்க, ரேப்பும் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா தப்பிச்சா போதுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து வேற ரூமுக்காக மாறி மாறி போயிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரூமில் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஃபோன் எடுத்து நம்ம ஹீரோக்கு ஃபோன் பண்ணும்போது நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்து பேசிட்டு இருக்காரு. நீ சேஃபாக எங்கே இருக்கிற அங்கேயே இரு, நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுறேன். எங்கே இருக்குன்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் ஷேர் பண்ணுறாங்க. லொக்கேஷன் ஷேர் பண்ணிட்டல நான் வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா லவ்வாக பேசும்போது நம்ம ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா கண்ணில் தண்ணி வருது. அவங்க ஒரு தலை மிதந்துட்டு இருக்கும். அந்த தலை பார்த்தீங்கன்னா உயிரோட வந்து நம்ம ஹீரோ கிட்ட என்னென்னமோ பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகுது. நம்ம ஹீரோட கண்ணில் தண்ணி வர மாதிரி காட்டுறாங்க. ஆனால் டப்பு நம்ம ஹீரோ தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த தெரிய எதுவுமே இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. நம்ம ஹீரோனுக்கு ரூம்குள்ளே அந்த சைக்கோஸ்லாம் தேடி வர மாதிரி இருக்கு. நம்ம ஹீரோனு தப்பிச்சு போயிட்டு இருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா தாத்தா பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை கண்டுபிடிச்சிடுறான், அந்த குண்டு பொண்ணை. அந்த குண்டு பொண்ணை கண்டுபிடிச்சதும் இல்லாமல் அவன் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை ஊற்றுட்டு உன்னோட ஃப்ரெண்டு எங்கே கேட்குறான். என்னோட அது பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் இருக்கிறா. உன்னோட ஃப்ரெண்டை பற்றி நீ சொல்லலாம் கூட பரவாயில்ல, உன்னோட ஃப்ரெண்டு கொடுத்த நல்ல விஷயம் என்ன தெரியுமா, அது நீ தான் சொல்லிட்டு அந்த ஆள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொடூரமாக பண்ணிட்டு இருக்கான். இந்த படம் டவுன்லோட் பண்ணினா நீங்கள் இந்த சீனை மட்டும் பாருங்கள், ஆனால் சாப்பிடாம பார்க்காதீங்க. ரொம்பவே கொடூரமாக பண்ணிட்டு இருக்கான். அந்த கதவு சாத்தினால ஒரு குள்ள பையன் அவன் பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சிருந்து அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். அவன் முடிச்சக்கப்புறம் அவன் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து போயிட்டு இருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா அவன் எட்டி பார்க்குறான். அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் மிக கொடூரமாக ரேப் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அவன் பார்த்தீங்கன்னா தப்பிச்சு போன்னு பார்க்கும்போது அந்த குண்டு பொண்ணுக்கும் அந்த நோய் அட்டாக் ஆகிருக்கு. அந்த குண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த குள்ளனை கண்ட இடத்துல அடுத்து சாவச்சிடுறாங்க. நம்ம ஹீரோனை தேடி வந்த சாம்பிஸ்லாம் வந்துட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோன் பார்த்தீங்கன்னா டோரை வந்து லாக் பண்ணிடுறாங்க. அதில் அந்த மொட்டை பையன் மட்டும் நம்ம ஹீரோனுக்கு எப்படியாவது ரேப் பண்ணிடணும்னு சொல்லிட்டு உள்ளகள்லாம் பூந்துட்டு வந்துடுறான். வந்ததுக்கப்புறம் அந்த டோரை நல்லா இறுக்கி சாத்திடுறான். அவள் என்னோடது, அவன் எனக்கு மட்டும் தான் சொல்லிட்டு மிச்ச பேர்லாம் வர விடாமல், மிச்ச பேர் அஃபெக்ட் ஆனவங்களாம் வர விடாமல் அந்த டோரை பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிட்டு அவன் வந்து போகிறான். இந்த மாதிரி போலீஸ் கம்பெனி என்ன கொடுப்பேன்னு சொன்ன, நீ முடிஞ்சால் கொடுப்பாக்கலாம்னு சொல்லிட்டு அவன் பார்த்தீங்கன்னா புலம்பிலே போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோன் பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் எக்ஸிஸ்டனை வச்சு அவன் மூஞ்சில் ஸ்ப்ரே பண்ணி அவனோட மூஞ்சை நசுக்கியே சாவச்சிடுறாங்க. அந்த டோரை தந்துட்டு மிச்ச பேர்லாம் வந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சீக்ரெட் ரூம் மாதிரி இருக்குது. டப்புன்னு ஓப்பன் ஆகுது. உள்ளேருந்து ஒரு டாக்டர் வராரு. நம்ம ஹீரோனை உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாரு. அப்புறம் அந்த டோரை லாக் பண்ணிடுறாரு. நம்ம ஹீரோன் கிட்ட கன்னை காட்டி நீ அங்கே போய் ஃபேஸ் வாஷ் பண்ணு, நீ அட்டாக் ஆயிருக்கா இல்லையா தெரியணும்னு சொல்லிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ண சொல்கிறான். நம்ம ஹீரோன் அங்கே போயிட்டு ஒரு ஹேண்ட் கஃப் இருக்கும், அதை கையில் மாட்டிக்கிறாங்க. அதுக்கடுத்து குளிச்சுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவன் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி நீ எங்கே போயிட்டு வந்துருப்பேன், என்னென்னமோ பண்ணியிருப்பேன், நீ இன்னும் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கலாம், உனக்கு வந்து காட் ட்ரெஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீ மொத்த ட்ரெஸ்ஸையும் கைட்டிட்டு குளியா, நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோனை மொத்த ட்ரெஸ்ஸையும் கைட்டிட்டு குளிச்சுட்டு இருக்காங்க. அவன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோனே பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோன் பார்த்தீங்கன்னா வேறு ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறாங்க. உன்னோட பிளட் எடுத்து டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட பிளட் எடுத்து அவன் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அவன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோன் கிட்ட சொல்கிறான், உன்னை நான் சுடலாம் மாட்டேன், அந்த கண்ணை சும்மா தான் வச்சிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோன் கிட்ட டாப் டு பாட்டம் சொல்லிட்டு இருக்கான் இந்த நோய் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு. இந்த நோய் பார்த்தீங்கன்னா நம்ம கூட காலங்காலமாக இருக்குது. நமக்குள்ள ஒரு வெறித்தனம் இருக்கும், ஒரு மக்களோட மனசுக்குள்ள வெறித்தனம் இருக்கணும். இவனிடையே கொண்டுன்னு சொல்லிட்டு மனசில் நினைப்பாங்க, ஆனால் கொல்ல மாட்டாங்க. இந்த நோய் வந்துச்சுன்னா அவங்க பார்த்தீங்கன்னா கொண்டுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த நோய் வந்து உனக்கு மட்டும் வரவே இல்லை, உனக்கு பிளட் சாம்பிள் எடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உனக்கு வந்து எஃபெக்ட் ஆகலன்னு தெரிஞ்சதுன்னா இந்த பிளட்டை வந்து எல்லாருக்கும் கொடுக்கலாம், டொனேட் பண்ணலாம், நம்ம வந்து இது மாற்று மருந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கான். நம்ம ஹீரோனுக்கு மாற்றி ட்ரெஸ்லாம் கொடுக்குறான். நம்ம ஹீரோனை மாற்றிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவனுக்கு பழைய துணி எடுத்து போடலாம் ட்ரை பண்ணுறாங்க. அவங்களோட ஃபோனை பார்த்தீங்கன்னா இருக்குன்னு அவங்கள்ட்ட சொல்லிருக்க மாட்டாங்க. அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப பத்திரமா வச்சிருப்பாங்க. பழைய துணி எடுத்து போடலாம் ட்ரை பண்ணுமா, டஸ்ட்பினில் பார்த்தீங்கன்னா என்னமோ தவழ்ந்துட்டு இருக்கு. என்ன இதுன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை இருக்கு. என்னடா அது குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு டப்புன்னு திரும்பும்போது நம்ம ஹீரோனை கழுத்தில் அந்த நோயை பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ட் பண்ணிடுவான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோனுக்கு கஃப் போட்டுருவான். இந்த மாதிரி நோய் உனக்கு அட்டாக்ட் ஆயிடுச்சுன்னா உனக்கு வந்து ஆன்டிபாடி கிடையாது, உடம்புல இயற்கையாகவே கிடையாது. இது அட்டாக்ட் ஆகலைன்னா உனக்கு வந்து இயற்கையாகவே இருக்குது. நீயும் நானும் என் ஃப்ரெண்டு வருவோம் ஹெலிகாப்டரில், அதை தப்பிச்சு போயிடலாம், உன்னோட பிளட்டை வச்சு நான் எல்லாருக்கும் மாற்று மருந்து கிரியேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோன் மேலே ஹேண்ட் கஃபை போட்டு நம்ம ஹீரோன் மேலே துணியை போட்டுடுறான். அதுக்கடுத்து அந்த குழந்தை இருக்கிறனால தானே எல்லாமே எதுக்கு தொல்லையாக கத்தின்னு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த குழந்தையோட கழுத்து நெருக்கி சாவச்சிடறான். நம்ம ஹீரோன் பார்த்தீங்கன்னா அவங்க ஆளுக்கு மெசேஜ் பண்ணலாம் ட்ரை பண்ணும்போது அவன் பார்த்தீங்கன்னா லாக் போட்டு வச்சிருக்கான். அந்த லாக் நம்ம ஹீரோனுக்கு தெரியாது. நம்ம ஹீரோன் பார்த்தீங்கன்னா உஃப்னு ஊதிட்டு அந்த காற்றை வச்சு அந்த லாக் கண்டுபிடிச்சிடுறாங்க, அன்லாக்கும் பண்ணிடுறாங்க. அவங்க ஹீரோக்கு வந்து லொக்கேஷன் அனுப்பிடுறாங்க. நம்ம ஹீரோவும் அந்த லொக்கேஷனுக்கு வந்துடுறான். ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கும்போது அங்கே எல்லாம் செத்து கிடக்குறாங்க. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள வரும்போது அந்த ஆள் பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுது. உன்னோட பாடியில் வந்து எந்த ஒரு எஃபெக்ட் ஆகிற நோய் உனக்கு இயற்கையாகவே அந்த ஆன்டிபாடி இருக்குது, வாங்கி வந்து போகலான்னு சொல்லிட்டு அவன் பார்த்தீங்கன்னா வெளில போகும்போது அந்த செத்த பணத்தை நம்ம ஹீரோன் பார்க்குறாங்க. அந்த கோடாலி மட்டும் அங்கே மிஸ் ஆகுது. கோடாலி இங்கே மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நோய் அட்டாக்ட் ஆனவன் அந்த டாக்டரோட காலை வெட்டிடுறான். வெட்டின அப்புறம் அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா கீழே வந்துடுறான். கையில் இருக்கிற கன் எடுத்து அங்கே இருக்க அட்டாக்ட் ஆனவங்களாம் சுட்டுடுறான். அவன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோனை வலுக்கட்டாயமாக தூக்கிட்டு போக சொல்கிறான். நம்ம ஹீரோனை தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம ஹீரோ வந்து நிற்கிறான். நம்ம ஹீரோன் பயங்கர சந்தோஷம் எடுத்து என்னடான்னு இப்படி பார்க்கும்போது அவன் கண்ணில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி அந்த நோய் அட்டாக்ட் ஆகிருக்கு. நம்ம ஹீரோன் பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகிடுறான்.
காட்டுறாங்க. அந்த ஆள் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ சுடலாம் ட்ரை பண்ண நம்ம ஹீரோயின் தடுக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவன் வந்து கத்தி எடுத்து நம்ம ஹீரோனை ஒரே போடு போட்டுறான். சாரி, அந்த டாக்டர் ஒரே போடு போட்டுறான். அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சேர்த்துடுறான். நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து சாவி எடுத்துட்டு நேராக மொட்டை மாடி போயிட்டு லாக் பண்ணிடுறாங்க. நம்ம ஹீரோவும் அந்த இடத்துல ஊந்துடுறான். நம்ம ஹீரோவும் இந்த ஜாப்பனீஸ் படம், கொரியன் படம், சைனீஸ் படத்தில் கடைசியில் ஒரு சென்டிமெண்ட் வச்சு முடிப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த படத்தையும் முடிச்சிருக்காங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல செத்து போயிடுறாரு. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ரூஃப் டாப்புக்கு போயிடுறாங்க. ஹெலிகாப்டர் வந்தது, நம்ம ஹீரோயின் அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. கடைசியில் ஒரு சென்டிமெண்ட் பீட்டை போட்டு இந்த படத்தை முடிச்சிடுறாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா பர்சனலாக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கும் பிடிக்கும் நான் நம்புறேன். அதனால தான் இந்த படத்தை நான் ரிவ்யூ பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுனா மட்டும் ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ நான் ஃபுல்லாக பார்த்துருந்தேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.